இது செகண்ட் சேனல். இந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரமணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, இந்த வாஷிங் மிஷின் மோட்டர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் பட்டு ஜாம் ஆகி போயிடுச்சு. ஸோ இதை எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பெரிய வீடியோவாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மோட்டர் பார்த்திங்கன்னா எப்படி வந்ததுன்னா, ரொம்ப ஜாம் ஆகி பிடிச்சி போய் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த ரிவீட்லாம் நம்ம எப்படி கழட்டணும் அப்படிங்கிற ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த புள்ளியை நம்ம கழட்டணும். இந்த புள்ளியை கழட்டுறது ஒரு சிலது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே வந்துடும், ஒரு சிலது ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஸோ எப்படி கழட்டலாம் அப்படிங்கிறதையும் காமிச்சிட்றேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லா போல்டு நட்டையும் நம்ம லூஸ் விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு போல்டு நட்டை கழட்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மேலே தலையில் கொஞ்சம் தட்டினீங்க அப்படின்னா லூஸ் ஆயிரும். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா ஸ்டெப் விழுந்திருக்கும் தலையில், அந்த ஷாஃப்ட்டில் பார்த்திங்கன்னா ஸ்டெப் விழுந்திருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த புள்ளி வெளியே வராது, ரொம்பவே சிரமமாக தான் இருக்கும். பாருங்கள் நான் எப்படி கழட்டுறேன் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் பிடிச்சி இழுத்து பார்த்தேன், வரலை. கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் விழுந்திருக்கும். ஸோ அந்த ஸ்டெப்பு எப்படி கரெக்ட் பண்ணி நம்ம இந்த புள்ளி எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல ஸ்டெப் இருக்கா அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு கையை வச்சு நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு காடி மாதிரி இருக்கா அப்படின்ட்டு. அப்படி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஃபைலை வச்சு நம்ம ஃபைல் பண்ணணும். சுற்றி ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே ஃபுல்லாகவே அந்த ஷாஃப்ட்டை சுற்றியுமே நம்ம ஃபைல் பண்ணணும். இந்த ஷாஃப்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இது பண்ணவே முடியல. ஆக்சுவலாக இது புஷ்ஷும் சேர்ந்து சுற்றுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ரொம்ப டைட்டாக இருக்குது. நம்ம எதுவும் ஆயில் எதுவுமே விட வேணாம். அப்படியே போய்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபைல் பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ண போகிறோம்னா, அந்த புள்ளியை நம்ம உருவி எடுத்துட போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைல் பண்ணுங்கள். ஃபைல் பண்ணிவிட்டு மேலே சுற்றி ஹேமரை யூஸ் பண்ணி தட்டுங்க. லைட்டாக தட்டினீங்க அப்படின்னா அந்த புள்ளி அழகாக வந்துடும். பாருங்கள், நல்லா ஃபைல் பண்ணிட்டேன். ஃபைல் பண்ண பிறகு மேலே பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுத்தோன்னா பார்த்தீங்கன்னா அழகாக வந்துடும். ஓகே, இது வந்துடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் துளி கூட சுத்தவே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாம் ஆயில் இருக்குது. ஃபுல்லாக ஜாம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த 4 ரிவெட்டை நம்ம ட்ரில் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். அதை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சிடுறேன். நம்ம இந்த 4 ரிவெட்டையும் நம்ம ட்ரில் பண்ண போகிறோம். அதுக்கு சேஃப்டியாக க்ளவுஸ்லாம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக எனக்கு பேலன்ஸ் பத்தாது. ஸோ அதனால் நல்லா ஒரு ஃப்ளாட்டான பிளேஸில் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னா நல்லா ஹெவியாக ட்ரில் பண்ண போகிறேன். ட்ரில் பண்ணும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ரிவெட் மாதிரி அடிச்சிருக்காங்க இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் அப்படியே கடைஞ்சி எடுத்துரும். எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த ரிவெட்டு அழகாக உள்ளுக்குள்ளே அந்த ஹோல்ஸ் வழியாக கீழே இறங்கியும் உடனே நம்ம கழட்டி எடுத்துடலாம். ஸோ அதே மாதிரி நம்ம எல்லா ரிவெட்டையுமே அந்த மாதிரி தான் எடுக்க போகிறோம். இப்போ நான் வேறு பிட்டு மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், அழகாக கடைஞ்சி எடுக்குது பார்த்தீங்களா. அவுட்டரில் அதை கடைஞ்சி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா சென்டரில் வச்சு ஏதோ சாஃப்ட் வச்சு நம்ம தட்டணும் அப்படின்னா அழகாக அந்த ரிவெட்டை அழகாக கழண்டுரும். அதுக்கப்புறம் நம்ம கோரை தனியாக கழட்டி எடுத்த வேண்டியதான். பாருங்கள் எப்படி ஆக்ஷன் ஆகுது அப்படின்னு. ஓகே, பாருங்கள் ரிவெட்டு கீழே வந்துடுச்சு. ஓகே, அதே மாதிரி எல்லாத்தையும் 4 ரிவெட்டையுமே நம்ம இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துடலாம். ஒரு சிலது பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். ட்ரில் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மற்றபடி கட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். ஸோ அதனால் ட்ரில் பண்ணி எடுத்துக்கோங்க, அழகாக வந்துடும். ட்ரில் பண்ணி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா கவர் 2 உருவடி தான். கவரை உருவுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா ஆக்சுவலாக புஷ்ஷெல்லாம் பிடிச்சி போயிருந்தது இல்லையா. ஸோ அதனால் பார்த்து உருவுங்க. நம்ம இந்த மாதிரி ஏதாவது டூல்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். காயில் கிட்ட பற்ற போகுது. ஸோ அதனால் இந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ரிவெட்டு பார்த்திங்கன்னா அழகாக 4 ரிவெட்டுமே நம்ம தனியாக எடுக்க போகிறோம். எடுத்த பிறகு நம்ம இந்த பாடியை கழட்ட போகிறோம். ஓகே, இந்த மாதிரி கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்பில் விட்டு நம்ம இது ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா இந்த ரஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் உப்பு காகிதம் போட்டு எமரி ஷீட் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்த பிறகு உருவினிங்கன்னா வரும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்த மாதிரி வச்சு குத்தும்போது கொஞ்சம் சேஃப்டியாக குத்தணும். ஏன்னா நம்ம காயிலில் போயிட்டு நம்ம ஒரு சில டைம் பட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணணும். இந்த இடத்துல இந்த மாதிரி பொறுமையாக இந்த கோரை உருவணும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாக பிடிச்சிருச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பொறுமையாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தனியாக செப்பரேட் பண்ணலாம். செப்பரேட் பண்ண பிறகு என்ன இது ஃபால்ட் இருக்குது, எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ரெக்டிஃபை பண்ணலாம். ஓகே, இது நல்லாவே பிடிச்சிக்கிச்சு. புஷ்ஷும் சேர்ந்து சுற்றுது சாஃப்ட்டோட. இப்போ அதுதான் ப்ராப்ளம். எப்படியாவது கொஞ்சமாக எடுத்துடலாம். ஓகே, டாப்பில் வந்துருச்சு. இன்னும் பாட்டமில் மட்டும் இன்னும் வரலை. ஃபஸ்ட்டு கோரை ரிமூவ் பண்ணிடலாம். கோரை மட்டும் நான் இப்போ தனியாக எடுக்கிறேன். கண்டிப்பாக அந்த ரோட்டார் பார்த்திங்கன்னா அந்த புஷ்ஷோடையே நல்லா மாட்டிடுச்சு.
எடுக்கவே முடியல. அது எப்படியாவது வந்து கழட்டி எடுக்கணும். ஓகே, இப்போ வந்து தனியாக கோரை வந்து தனியாக வச்சுருங்க. அது எதுவும் டேமேஜ் ஆகாத மாதிரி தனியாக ஒரு பிளேஸில் வச்சுருங்க. ஃபுல்லாக நல்லா ஜாம் ஆகி பிடிச்சிச்சு பாருங்கள். ஓகே, நான் வந்து ரோட்டரை மட்டும் தனியாக கழட்டலான்னு பார்த்தா கண்டிப்பாக புஷ்ஷும் சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ நான் புஷ்ஷை வந்து லைட்டாக தட்டுறேன். தட்டின பிறகு ஏதாவது லூஸ் ஆகுதா அப்படின்னு பார்த்தேன். கண்டிப்பாக லூஸ் ஆகலை. இதை வந்து நம்ம ஒரு வாட்டரில் போட்டு ஒரு 1/2 hour 1 hour வந்து நான் ஊற வைக்க போகிறேன். நான் அதுக்கு முன்னாடி கட்டிங் பிளேயரில் நான் வந்துட்டு கழட்டி பார்க்குறேன், கழட்ட முடியுதா அப்படின்னா துளி கூட புஷ்ஷை வந்து சுற்றவே இல்லை. இது வரைக்கும் புஷ்ஷு சுற்றுனது பார்த்தீங்கன்னா புஷ்ஷும் சேர்ந்து தான் சுற்றிருக்கு சாப்பிட்டோட. இப்போ தண்ணியில் போட்டுடலாம். நான் வந்து ஒரு 1/2 hour வந்து இதை தண்ணியில் போட்டுறேன். போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இதாகும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து வேறு வழி இல்லை, அப்படி தான் பண்ணி ஆகணும். பார்க்கலாம், இன்னொரு டைம் நான் கழட்டி பார்க்குறேன். ஓகே, இது வேலைக்கு ஆகாது. இப்போ நான் இந்த புஷ்ஷை என்ன பண்ண போகிறேன்னா செட்டாகவே ரோட்டரோட சேர்ந்து அப்படியே ஒரு 1 மணி நேரம் ஊற வைக்க போகிறேன் தண்ணியில். ஜஸ்ட் இது வாட்டர் தான். வாட்டரில் ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து கழட்டி பார்க்கலாம். ஓகே, நான் இப்போ தண்ணியில் வந்து ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ அதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கழட்டி பார்க்கலாம் ஏதாவது ஆக்ஷன் ஆகுதா அப்படின்ட்டு. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிருக்கு, ஆனால் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ஓகே, இது அப்படியே வந்து கழட்டிடலாம். ஓரளவுக்கு லூஸாக தான் இருக்குது, ரொம்ப லூஸாலாம் இல்லை. புஷ்ஷை வந்து மேலே தட்டினீங்க அப்படின்னா ரொம்ப இதாயிரும், லூஸ் ஆயிரும். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே டைட்லேயே கழட்டிடுங்க. கழட்டிட்டு நம்ம மெமரி ஷீட் போட்டு எல்லாமே கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்திங்கன்னா புஷ் வந்து கழண்டு வந்துடுச்சு. இனிமேல் வந்து இதை க்ளீன் பண்ணிட வேண்டியதான். க்ளீன் பண்ண பிறகு திரும்ப இதே ரீயூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. எல்லாம் ரஸ்ட்டாக இருக்குது. கழட்டின புஷ்ஷை இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய ரஸ்ட் இருக்கும். அதை அப்படியே வந்து நம்ம மெமரி ஷீட் போட்டு வாட்டர் யூஸ் பண்ணி அப்படியே தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ரஸ்ட்டாக இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுறேன். கிளாத் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே எமர் ஷீட் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம நல்லா ஷைனிங்காக வந்துட்டு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரிக்ஷன் லாஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா வந்துட்டு 2-3 டைம் வாட்டர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் நல்லா பண்ணிடுங்க. பாருங்கள், அந்த இடத்துல எல்லாம் நல்லா பளபளன்னு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வந்து பளபளன்னு ஆகிற மாதிரி நம்ம பண்ணிக்க வேண்டியதான். நல்லா வந்துட்டு எமர் ஷீட் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி புஷ்ஷையும் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு டேமேஜும் இல்லாத அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஓகே, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா நல்லா எமர் ஷீட் போட்டு வாட்டரை யூஸ் பண்ணி நல்லா வந்து ஷைனிங்காக பண்ணுறேன். இதேமாதிரி வாட்டரை யூஸ் பண்ணி அப்படியே வந்து எமர் ஷீட் போட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா சாஃப்ட் வந்து ஷைனிங் ஆயிரும். எந்த ஒரு டேமேஜு இந்த ரஸ்ட்டு எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா வந்துட்டு பண்ணிடுங்க. அதே மாதிரி புஷ்ஷு முடிஞ்ச அளவுக்கு வந்து இது பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஃப்ரீயாக வந்து உள்ளே போகுது. எங்கேயும் வந்து ஸ்டக் ஆகாமல் போகணும். நல்லா ஃப்ரீயாக சுற்றுதான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, அப்படி ஸ்டக் ஆகாமல் உள்ளே வந்து ஃப்ரீயாக போச்சு அப்படின்னா நம்ம இந்த புஷ்ஷை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அவ்வளோதான், பாருங்கள், ஃப்ரீ ஆயிடுச்சு. இதை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த புஷ்ஷை கழட்டியாச்சு. இப்போ இந்த கிளாம்ப் வந்து எப்படி கழட்டுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன இந்த மாதிரி வெட்டும் இரும்பு வந்து யூஸ் பண்ணி நம்ம கரெக்டாக வந்துட்டு அந்த இடத்துல காடி மாதிரி இருக்குது இல்லையா, அந்த இடத்துல இப்படி வச்சு லைட்டாக ஒரு 3 தட்டு தட்டினீங்க அப்படின்னா அழகாக அந்த கிளிப்பு பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அதேமாதிரி 4 பக்கமும் இருக்கும். அந்த 4 பக்கத்துலேயும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி தட்டினீங்க அப்படின்னா கிளிப்பு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகிற பிறகு இந்த கிளாம்ப் இருக்கு இல்லையா, உள்ளே இருக்கிற கிளாம்பை நம்ம அழகாக வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நான் சும்மா ரஃபாக தான் தட்டுறேன், பெரிய சுற்றிலாம் யூஸ் பண்ணவே கிடையாது. அழகாக வந்துருச்சு பாருங்கள். இதேமாரி எதாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஓகே, இந்த கிளாம்ப் இருக்கு இல்லையா, அந்த கிளாம்ப் வந்து கொஞ்சம் பெண்டாக இருக்கும். ஸோ அதனால் ஹேமரை யூஸ் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி தட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த புஷ்ஷை வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்பாஞ்செலாம் வச்சு நம்ம இது பண்ண போகிறோம். இதை வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஜஸ்ட் இது ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டேன். ஓகே, இப்போ இந்த கவரெல்லாம் நான் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதாவது வாட்டரில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா புஷ்ஷை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த புஷ்ஷில் ஒரு சின்ன பால் மாதிரி இருக்கும் இல்லையா, அயன் பால். இப்போ அது பாருங்கள், அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 25% நல்லாவே தேஞ்சிருச்சு, மட்டமாக தேஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வேறு தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி மட்டமாக தேஞ்சு உட்காந்துருக்கு அப்படின்ட்டு. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை தனியாக கழட்டிட்டு நான் வேறு ஒரு பால் வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறேன், அயன் பால். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எதாவது யூஸ் பண்ணி நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக ஏதாவது பாருங்கள், இது எவ்வளோ இதாக தேஞ்சிருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அதான் இங்கே விழுந்துருச்சு. ஓகே, இப்போ பாருங்கள் எப்படி தேஞ்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். நான் ஒரு சைடாக மட்டும் காட்டுறேன். ஒரு
அதிகபட்சமாக ஒரு 20% வந்து நல்லா தேய்மானமாக இருக்குது. இது வந்து ஆக்ஷனே ஆகாது. இப்போ போட்டோம் அப்படின்னா இந்த பால் வந்து ஆக்ஷனே ஆகாமல் தான் இருந்திருக்கு. ஓகே, இப்போ நான் அந்த புஷ்ஷை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பாஞ்ச் வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் ஆயில் விடுறேன். ஆயில் விட்ட பிறகு நம்ம வந்துட்டு அந்த பெண்ட் எடுத்தோம் இல்லையா, அந்த கவரு அந்த சீல்டு அந்த கிளாம்ப் பார்த்திங்கன்னா அதில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த புஷ் வந்து கரெக்டாக கேப்சர் ஆகி பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண பிறகு 4 கிளாம்பே வந்து அது கரெக்டாக உட்கார வச்சு நம்ம மடக்கி விட்டுறலாம். எப்படி நம்ம வந்து கிளாம்பை வந்து எடுத்தோமோ அதே மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், ஷாஃப்ட்லாம் கரெக்டாக நேராக இருக்கா, புஷ் வந்து நேராக இருக்கா அப்படிங்கிறது ஷாஃப்ட் வச்சு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா சும்மா ஜஸ்ட்டு நான் ரஃபாக கையிலே தட்டுறேன், ஓரளவுக்கு வந்து பிடிமானமாக பிடிக்கிறதுக்கோசரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி ஹேமர் யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு கரெக்டாக ஹெவியாக தட்டிக்கலாம். ஓகே, இப்போ எல்லா சைடுமே நான் வந்து தட்டி விட்டேன். அதுக்கப்புறம் ஹேமர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளாம்ப் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த பால் சொன்னோம் இல்லையா, அந்த ஷாஃப்ட்டுக்கு அடியில் ஒரு பால் மாதிரி இருக்கும்ல, அது இருந்தால் தான் வந்துட்டு மோட்டரோடைய ரோட்டாரு நல்லா ஃபங்க்ஷனாக ஃப்ரீயாக ஃபங்க்ஷன் ஆகும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி ஃப்ரிக்ஷனாக பிடிக்கும். ஸோ நம்ம அதை தான் கண்டிப்பாக வந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி மோட்டரில் ஒரு சில மோட்டரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு மிக்சி மோட்டர்லாம் கண்டிப்பாக போட்டே ஆகணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும், ஃப்ரிக்ஷன் லாஸ் அதிகமாக இருக்கும், ஹீட் ஆகிறது கொஞ்சம் அதிகமாகிடும். ஸோ அதனால் இந்த பால் வந்து நம்ம கண்டிப்பாக போடணும். அது மட்டும் போடாமல் இருக்கக்கூடாது. ஸோ அதை வந்து மறக்காமல் போட்டுருங்க. பாருங்கள், நான் வேறு பால் போட்டேன். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம கோரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். க்ரீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரிக்ஷன் இருக்காமல் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா எப்படி அந்த கோரை நான் எடுத்தனோ அதே மாதிரி அந்த கோரை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஒயருக்கு உண்டானவே, அந்த ஒயரை வந்து அதில் விட்டுட்டு அப்படியே வந்துட்டு கோரை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட கொண்டு வந்து அப்படியே உட்கார வச்சிடலாம். உட்கார வச்ச பிறகு ரோட்டரை மேலே ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஓகே, இப்போ நம்ம எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த ரோட்டாரை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ரோட்டாரை வந்து எடுத்தோடனே வந்துட்டு கரெக்டாக அதோட பொசிஷனில் உட்காராது. ஏன்னா புஷ் வந்து நேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஜஸ்ட்டு ஒரு சின்னதாக ஹேமரை யூஸ் பண்ணி லைட்டாக 2 தட்டு தட்டுங்க. உள்ளே போணுச்சுன்னா தட்டி விடுங்க. இல்லை அப்படின்னா புஷ்ஷை வந்து கரெக்ட் பண்ணணும். கரெக்டாக தட்டி விட்டுட்டு சைடில் 2 தட்டு தட்டினீங்கன்னா உங்களுக்கு ரோட்டார் வந்து லூஸ் ஆயிரும். அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பாருங்கள் லூஸ் ஆயிரும். அதுக்கு மேலே கொஞ்சம் ஷாஃப்ட்டில் க்ரீஸ் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ண பிறகு மேல் கவரை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஃபிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா கரெக்டான செட்டிங்ஸில் உட்கார வச்சுட்டு மோட்டரை வந்து ஜஸ்ட்டு ஷாஃப்ட் வந்து ரொட்டேட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ரொட்டேட் ஆகுதா அப்படின்ட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து கரெக்டான பொசிஷன் இது ஜஸ்ட்டு இந்த கொஞ்சம் பாருங்கள், இந்த ஸ்டெப்போட கொஞ்சம் கோணையாக இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா மோட்டர் வந்து நல்லா ஃப்ரீயாக சுற்றுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. நான் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நட்டு போல்ட்டு போட்டுட்டேன். போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா மோட்ரு சும்மா அழகாக வந்து ரஃபாக அழகாக சுற்றுது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு நீங்களே சர்வீஸ் பண்ணலாம். இது வந்து மோட்டர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பிடிச்சிது. எதனால் பிடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி பட்டிருக்கும். தண்ணி எதனால் படுதுன்னா கண்டிப்பாக கியர் பாக்ஸ் ஏதாவது அடி வாங்கியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அவுட்லெட் ஓஸில் ஏதாவது ஓட்டையாக இருக்கலாம். இதுதான் வந்து மெயின் ரீசன். மேலும் ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.